Hello viewers, welcome to VIP Thinkers Tamil. இன்னைக்கு இந்த வீடியோல நாம ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போறோம். ஈரல் பருப்பு கூட்டு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்தியான ரெசிபி தான். இந்த ஈரல் பருப்பு கூட்டு பண்றதுக்கு முத நாம மசாலா பவுடர் அரைச்சிரலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார்ல 2 பிரிஞ்சி இலை, 3 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், 2 ஜாவித்ரி, 1 நட்சத்திர சோம்பு, 1 கல்பாசி, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் முழு மல்லி, 2 ஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே அரைச்சிடுங்க. அவ்வளவுதான் நமக்கு மசாலா பவுடர் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம மட்டன் பருப்பு கூட்டு பண்ணிரலாம். அத நான் வந்து குக்கர்ல பண்ண போறேன். குக்கர்ல 3 டேபிள்ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி 1 ஸ்பூன் சோம்பு, 1 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன் அதையும் சேர்த்துக்கிறேன், 1 ஸ்பூன் இஞ்சி விழுது, 1 ஸ்பூன் பூண்டு விழுது, இது ரெண்டையுமே சேர்த்து பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் 2 தக்காளியை குட்டி குட்டியா நறுக்கி வச்சிருக்கேன் அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி அரைச்ச மசாலால 1-2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதில் நான் வந்து 1 கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1/2 கிலோ ஈரல் வாங்கி அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன் அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதில் நான் 1-2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை 4 விசிலுக்கு வேக வைக்கணும். 4 விசில் வந்துருச்சு, ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆயிருச்சு. இப்போ நான் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஈரெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி கார்னிஷ் பண்ணி இறக்கணும்னா நமக்கு ரொம்ப அருமையான ஈரல் பருப்பு கூட்டு ரெடி ஆயிரும். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி கூட. இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பற்றின உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.